ரொம்ப அதிக பேர் கேட்ட OnePlus ஓட Nord 5 ஃபைனலா வாங்கியாச்சு. வாங்கி அதை ஃபுல்லா டெஸ்ட் பண்ணிட்டோம். ஸோ என்ன நல்லா இருக்கு என்ன நல்லா இல்லை எல்லாத்தையுமே ஓப்பன் பண்ணி டீட்டெயில்டா பார்க்க போறோம். பாக்ஸ் எப்பயும் போல தான் கொடுத்துருக்காங்க. எல்லாருமே அன்பாக்சிங் போட்டாங்க. அதனால பாக்ஸ் கண்டென்ட் பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன். ஓப்பன் பண்ணா மேலேயே ஒரு பிளாக் கலர் பாக்ஸ் OnePlusன்னு போட்டிருக்கு. ஸோ உள்ள ஒரு குயிக் ஸ்டார்ட் கைட், ஒரு நல்ல குவாலிட்டியான ரப்பர் கேஸ் கொடுத்துருக்காங்க. கலருமே நல்லா தான் இருக்கு. நல்ல வேலை டிபியூ கேஸ் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அது கொஞ்ச நாள்லேயே மஞ்சள் கலராக மாறிடும். ஸோ அடுத்து நீங்கள்லாம் எதிர்பார்க்குற OnePlusோட மொபைல். வாவ், இந்த டைம் டிசைனில் பெரிய சேஞ்சஸ்லாம் பண்ணியிருக்காங்க. அப்புறம் அதை பற்றி டீட்டெயில்டாக பார்ப்போம். ஸோ உள்ள ஒரு சிம் எஜெக்டர் பின், ஒரு சார்ஜிங் கேபிள், 80 வாட்க்கான சார்ஜிங் அடாப்டர். அவ்வளோதான். இந்த பாக்ஸ் கண்டென்ட்லேயும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, இந்தியாவுக்கு மட்டும் தான் கேஸ் அடாப்டர் இது ரெண்டுமே கொடுக்குறாங்க. மற்ற இடங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சாம்சங் மாதிரி அடாப்டரை கட் பண்ணிட்டாங்க. இவங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டு வராங்க. எப்போ இந்தியாவுக்கு கட் பண்ண போறாங்க அப்படின்னு தெரியல. இப்போ கேஸ் எந்த அளவுக்கு ஃபிட்டாக இருக்குன்னு பார்த்துருவோம். கேஸ் போட்டு பார்க்கும்போது அந்த லுக் வந்து நல்லா தான் இருக்குது. ரியர்லுமே பார்க்கறதுக்கு நல்லா தான் இருக்குது. ஸோ ஒரு ப்ரீமியமான லுக் வந்து நமக்கு கிடைக்குது. அது போக எப்பயும் போல 4 எட்ஜஸ்லுமே நல்லா ஹைட்டாக கொடுத்துருக்கிறதுனால இப்படி நம்ம டைரக்டா போட்டோம் அப்படின்னா உடையாது. கேஸ் கொஞ்சம் சேஃபா பார்த்துக்கிடும். பின்னாடி வந்து கேஸ்ல OnePlusோட பிராண்டிங் கொடுத்துருக்காங்க. உள்ள நெவர் செட்டில் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ மொபைலை பத்தி பார்ப்போம். மொபைலை கையில் எடுக்கும் போதே ஒரு பல்கான ஃபீல் இருந்தது. பொதுவாக OnePlus மொபைல் பார்த்தோம் அப்படின்னா கம்பாக்டா கொஞ்சம் வெயிட்லெஸ்ஸா கொண்டு வருவாங்க. ஆனா இந்த டைம் கொஞ்சம் லார்ஜா பல்கா கொண்டு வந்திருக்காங்க. பின்னாடி பார்க்கும்போது நல்ல ஒரு பிளைன் கலரா கொடுத்துருக்காங்க. மேட் ஃபினிஷ் மாதிரி இருந்தாலும் கையில தொடும்போது நல்ல ஷைனிங்கா தான் இருக்கு. ஃபிங்கர் பிரிண்ட் கேப்சர் ஆகல. பின்னாடி கிளாஸ் பேக் தான் கொடுத்துருக்காங்க. பட் என்ன கிளாஸ் அப்படிங்கறத பிராண்ட் மென்ஷன் பண்ணல. சென்டர்ல OnePlusோட பிராண்டிங் இருக்கு. மேல போனோம் அப்படின்னா அந்த ஓவல் ஷேப்க்குள்ள அந்த கேமராஸ் வந்து பிளேஸ் பண்ணிருக்காங்க. அதையுமே சுத்தி அந்த லைன் மாதிரி கொடுத்துருக்கிறது இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குது. அந்த கேமரா பம்ப் வந்து கொஞ்சம் ஹைட்டா இருக்குது. சைடுல எல்லாமே பாக்ஸி டைப்பா கொடுத்துருக்காங்க. ஆனா பிளாஸ்டிக் ஃப்ரேம் தான். மெட்டல் ஃப்ரேம் கொடுத்திருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். அப்படியே ஃப்ரண்ட்லமே இங்க கொரில்லா கிளாஸ் ப்ரொடெக்ஷன் கொடுத்துருக்காங்க. கார்னிங் கொரில்லா கிளாஸ் 7i கொடுத்துருக்காங்க. பில் குவாலிட்டியை பொறுத்தவரைக்கும் நல்லாவே பண்ணியிருக்காங்க. ஸ்கிரீன் ப்ரொடெக்டரும் ஒட்டியே கொடுத்துட்டாங்க. நல்ல விஷயம் தான். ஆனால் மொபைலை கையில் ஹோல்டு பண்ணும்போது சிங்கிள் ஹேண்ட் யூசேஜுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா மொபைல் லென்த்தாகவும் இருக்குது, வெயிட்டாகவும் இருக்குது. இன்னும் கொஞ்சம் சின்ன கை வச்சு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். சைட்லலாம் பார்த்தோம் அப்படின்னா அந்த அளவுக்கு எர்கனமேட்டிக்காக டிசைன் பண்ணல. மேலே பார்த்தோம் அப்படின்னா இந்த பவர் பட்டனை கொஞ்சம் தள்ளி கொடுத்துட்டாங்க. நீங்கள் நார்மலாக இந்த இடத்துல இருந்தது அப்படின்னா நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். பட் ஒவ்வொரு டைம் நீங்கள் பவர் பட்டனை ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா இப்படி சேஞ்ச் பண்ணி அப்புறம் ப்ரெஸ் பண்ணிட்டு இப்படி வந்து யூஸ் பண்ற மாதிரி இருக்கு. இது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. சரி, லெஃப்ட்ல இருக்கிற அந்த பிளஸ் கீயாவது கீழே இருக்கா அப்படின்னு பார்த்தா அந்த கீயை யூஸ் பண்ணோம் அப்படின்னா இன்னொரு ஹேண்ட் யூஸ் பண்ண வேண்டியிருக்கு. ஸோ சிங்கிள் ஹேண்ட் யூசேஜுக்கு அந்த அளவுக்கு இது கன்வீனியன்ட்டா இல்லை. மொபைலோட திக்னஸ்மே 8.1 mm கொடுத்துருக்காங்க. வெயிட்டுமே 215 கிராம் கொடுத்துருக்காங்க. இதுக்கு மேல கேஸ் டெம்பர் இதெல்லாம் போட்டீங்க அப்படின்னா ஒரு 1/4 கிலோ வந்துரும் போல. OnePlus மொபைலோட ஹைலைட்டே அவங்களோட அலர்ட் ஸ்லைடர் தான். அதை இப்போ சேஞ்ச் பண்ணி பிளஸ் கீ அப்படின்னு கொண்டு வந்திருக்காங்க. அலர்ட் ஸ்லைடர்ல என்ன ஆப்ஷன் இருக்குமோ அதையும் யூஸ் பண்ணிக்கலாம். எக்ஸ்ட்ராவும் இங்க யூஸ் பண்ணிக்க முடியும். இதுல தேவையான சவுண்ட் ப்ரொஃபைலை சேஞ்ச் பண்ணிக்க முடியுது. அது போக ஸ்கிரீன்ஷாட் எடுக்கிறது, ஆடியோ ரெக்கார்ட் பண்றது, இந்த மாதிரி நிறைய ஃபங்க்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எது தேவையோ அதை கஸ்டமைஸ் பண்ணி செட் பண்ணிக்க முடியுது. நல்லாவும் இருக்குது. மொபைலோட டிஸ்பிளேயுமே இந்த டைம் லார்ஜ் சைஸா கொடுத்துருக்காங்க. 6.83 இன்ச்ல 1.5K OLED டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. 144 Hz refresh rate இருக்கு அப்படின்னு பிராண்ட் கிளைம் பண்றாங்க. நம்மளுமே ஹைல செட் பண்ணி வச்சு யூஸ் பண்ணி பார்த்தோம். மேக்ஸிமமா 120 Hz வரைக்கும் தான் இந்த டிஸ்பிளேல யூஸ் பண்ண முடியுது. பர்టిక్యులரா ஒவ்வொரு ஆப்க்குமே எவ்வளவு refresh rate அப்படிங்கறதையும் செட் பண்றதுக்கான ஆப்ஷன் இருக்கு. அதுலயுமே நம்ம நிறைய ஆப்ஸ் செக் பண்ணி பார்த்தோம். மேக்ஸிமமா 120 Hz வரைக்கும் தான் வருது. 144 Hz எந்த இடத்துலயுமே வரல. இது பேருக்கு கிளைம் பண்ணிருக்காங்களா அப்படிங்கிறது தெரியல. ரீசன்ட்டா தான் இவங்களோட பிரதர் கம்பெனியான ரியல்மில கூட ஒரு ஃபோன் 144 Hz லான்ச் பண்ணாங்க. அதுலயுமே மேக்ஸிமமா 120 Hz வரைக்கும் தான் வந்தது. இந்த மாதிரிலாம் ஏன் பண்றாங்க அப்படின்னு தெரியல. மத்தபடி டிஸ்ப்ளே வந்து 10 பிட் டிஸ்ப்ளே, HDR10 சப்போர்ட் கொடுத்திருக்காங்க, டால்பி விஷன் சப்போர்ட் கொடுத்திருக்காங்க. அதனால வியூவிங் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் ரொம்பவே நல்லா இருக்கு. ரிச்சா டீடைல்டா நம்மளால பாத்துக்க முடியுது. அந்த வீடியோஸ் எல்லாம் பார்க்கும்போது அந்த எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்பவே நல்லா இருக்குது. இன்டோர்ல யூஸ் பண்ணும்போது நல்லா பிரைட்டா இருக்குது. அவுட்டோர்ல யூஸ் பண்ணும்போது ஓரளவு மேனேஜ் பண்ணலாம், நல்லா தான் இருக்கு. இங்க பீக் பிரைட்னஸா 1400 nits தான் கொடுத்திருக்காங்க. இப்பெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா 3000, 5000, 6000 அந்த மாதிரி போயிட்டு இருக்காங்க. சோ இவங்க இன்னும் கொஞ்சம் பெட்டரான பிரைட்னஸ் கொடுத்திருந்திருக்கலாம். இங்க ஹையஸ்ட்
எக்ஸ்ட்ரா 3840 ஹெர்ட்ஸ்ல PWM டிம்மிங் சப்போர்ட்லாம் கொடுத்திருக்காங்க. டிஸ்ப்ளேயோட டச் ரெஸ்பான்ஸ் இதெல்லாமே நல்லா இருக்குது. வீடியோஸ் பார்க்கும்போது அந்த சவுண்ட் எக்ஸ்பீரியன்ஸ்க்காக இங்க டுயல் ஸ்டீரியோ ஸ்பீக்கர் கொடுத்திருக்காங்க. அதுவுமே நல்ல லவுடா கிறிஸ்பா இருக்குது. பேஸ் மட்டும் ஓரளவு டீசென்ட்டா இருக்குது. வைட் L1 சப்போர்ட் இருக்கறனால Netflixலலாம் HD கண்டென்ட் பார்க்க முடியுது. YouTubeல 4Kல HDR வரைக்கும் சப்போர்ட் பண்ணுது. இந்த மொபைலோட ஹைலைட் இதுல கொடுத்திருக்கிற ப்ராசஸர் தான். Snapdragonோட 8s Gen 3 ப்ராசஸர் கொடுத்திருக்காங்க. Adreno 735 அப்படிங்கிற ஒரு GPU ஓட வரும். லாஸ்ட் டைமோட இந்த டைம் பெர்ஃபார்மன்ஸ்ல நல்லாவே அப்கிரேட் பண்ணிருக்காங்க. இந்த ப்ராசஸர் கொடுத்திருக்கறனால லாஸ்ட் டைமோட இந்த டைம் ரே ட்ரேசிங் சப்போர்ட்டும் வருது. LPDDR5X டைப் RAM யூஸ் பண்ணிருக்காங்க. UFS 3.1 கான சப்போர்ட் கொடுத்திருக்காங்க. ஆனா லாஸ்ட் டைம் பார்த்தோம் அப்படினா UFS 4.0 கான சப்போர்ட் கொடுத்திருந்தாங்க. இந்த டைம் ஏன் 3.1 டவுன்கிரேட் பண்ணாங்க அப்படினு தெரியல. இதோட ஆண்ட்ராய்டு ஸ்கோர் 1.45 மில்லியன் வந்தது. Geekbenchோட ஸ்கோர்மே சிங்கிள் கோரோட ஸ்கோர் வந்து 1947 மல்டி கோரோட ஸ்கோர் வந்து 4873 வந்தது. GPU ஸ்கோர்மே 9497 வந்தது. ஒரு நல்ல ஸ்கோர் தான் அச்சீவ் பண்ணிருக்கு. அப்படியே இதோட throttle டெஸ்ட் அப்படினு பார்த்தா 15 மினிட்ஸ் டெஸ்ட் பண்ணப்ப 88% வரைக்கும் இதோட பெர்ஃபார்மன்ஸை யூஸ் பண்ணிச்சு. 30 மினிட்ஸ் டெஸ்ட் பண்ணப்ப அந்த 15 மினிட்ஸ்க்கு மேல போகும்போது அதோட பெர்ஃபார்மன்ஸ் லைட்டா அடி வாங்குறத பார்க்க முடியுது. இங்க 59% வரைக்கும் தான் இதோட பெர்ஃபார்மன்ஸை யூஸ் பண்ணுது. ஆனா ஹீட்டிங் இஷ்யூ இருக்கா அப்படின்னு கேட்டா இந்த மொபைல்ல ஹீட்டிங் இஷ்யூ எதுவுமே இல்ல. இங்க 7300 mm2 வேப்பர் சேம்பர் கூலிங் சிஸ்டம் இதெல்லாமே கொடுத்திருக்காங்க. அதனால ஹீட்டை வந்து கம்ப்ளீட்டா ரெடியூஸ் பண்ணிருது. நம்ம கண்டினியூஸா ஹெவியா கேம் ப்ளே பண்ணி பார்த்தோம். அப்போ கூட இந்த மொபைல்ல ஹீட் பெருசா இல்லவே இல்லன்னு சொல்லலாம். லைட்டா வார்ம் மட்டும் தான் இருந்தது. இங்க BGMI COD ஜென்சின் இம்பாக்ட் இந்த கேம் எல்லாமே ப்ளே பண்ணி பார்த்தோம். BGMI COD வந்து 90 FPS நல்லாவே சப்போர்ட் பண்ணுது. நல்லா ஸ்மூத்தா ப்ளே பண்ணிக்க முடியுது. ஃப்ரேம் டிராப்போ லாகோ எதுவுமே இல்ல. ஹையஸ்டா BGMIல அல்ட்ரா HDRல அல்ட்ரா செட் பண்ணி ப்ளே பண்ண முடியுது. CODல வெரி ஹைல மேக்ஸ் வரைக்கும் செட் பண்ணி ப்ளே பண்ண முடியுது. ஜென்சின் இம்பாக்ட்மே நீங்க ஒரு ஷார்ட் டைமா ப்ளே பண்றீங்க அப்படினா நல்லா ஸ்மூத்தா ப்ளே பண்ண முடியுது. ரொம்ப கண்டினியூஸா நீங்க ஹெவியா கேம் ப்ளே பண்றீங்க அப்படினா கொஞ்சம் லைட்டா அப்பப்ப ஃப்ரேம் டிராப் பார்க்க முடியுது. அதுலமே ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கிடைக்குது. சோ ஓவரால் கேமிங் பெர்ஃபார்மன்ஸை பொறுத்தவரையிலும் நல்லாவே ஆப்டிமைஸ் பண்ணியிருக்காங்க. அப்படியே கேமராக்கு வந்தா இங்க பிரைமரி சென்சாரா 50 மெகாபிக்சல் சென்சார் கொடுத்திருக்காங்க. LYT 700 அப்படிங்கிற ஒரு சோனி சென்சார் கொடுத்திருக்காங்க. செகண்டரி சென்சாரா ஒரு 8 மெகாபிக்சல் அல்ட்ரா வைட் ஆங்கிள் சென்சார் கொடுத்திருக்காங்க. 116 டிகிரி ஃபீல்ட் ஆஃப் வியூ வருது. செல்ஃபி கேமராவுமே இங்க 50 மெகாபிக்சல் கொடுத்திருக்காங்க. சாம்சங்கோட சென்சார் கொடுத்திருக்காங்க. கேமராவோட பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது அவுட்டோர்ல நல்ல லைட்டிங் கண்டிஷன்ஸ்ல இருக்கும்போது டீடைல் நல்லா இருக்குது. கலர்ஸ் எல்லாம் நல்லா அக்யூரேட்டா எடுத்துக்க முடியுது. கான்ட்ராஸ்ட், சேச்சுரேஷன் இதெல்லாமே நல்லா இருக்குது. ஃபோக்கஸ்மே நல்லா இருக்குது. போர்ட்ரைட் ஷாட்ல அந்த எட்ஜ் டிடெக்ஷன் இதெல்லாமே நல்லா இருக்குது. ஒரு சில டைம் போட்டோஸ் எடுக்கும்போது நம்ம ஃபேஸை விட பேக்ரவுண்ட்ல எக்ஸ்போஸ் வந்து அதிகமா இருக்குது. ஃபேஸ்ல அந்த எக்ஸ்போஸ் வந்து கம்மியா இருக்குது. அப்படியே இன்டோர்ல ஓரளவு டீசென்ட்டான லைட்டிங்ல போட்டோஸ் எடுத்தாலுமே போட்டோஸ் பார்க்கிறதுக்கு நல்லா இருக்குது. கலர், சேச்சுரேஷன், கான்ட்ராஸ்ட் இதெல்லாமே நல்லா இருந்தாலுமே ஷார்ப்னஸ் வந்து கொஞ்சம் கம்மியா தான் இருக்கு. போட்டோஸை ஆப்டிமைஸ் பண்ணி கொஞ்சம் மொழுமொழுன்னு கொடுத்துருது அந்த நாய்ஸை ரிமூவ் பண்றதுக்காக. அல்ட்ரா வைட் ஆங்கிள் போட்டோஸ் பார்க்கும்போது நல்ல லைட்டிங் கண்டிஷன்ஸ்ல இருக்கும்போது ஓரளவு டீசென்ட்டா பெர்ஃபார்ம் பண்ணுது. இன்டோர்ல ஓரளவு டீசென்ட்டான லைட்டிங்ல எடுத்தீங்க அப்படினா அதோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து அந்த அளவுக்கு சொல்ற அளவுக்கு இல்ல. இந்த செக்மெண்ட்க்கு இவங்க இன்னுமே பெட்டரான அல்ட்ரா வைட் ஆங்கிள் சென்சார் கொடுத்திருந்திருக்கலாம். செல்ஃபி கேமரா, ரியர் கேமராவோட கலர்ஸ் வந்து நல்ல அக்யூரேட்டா இருக்குது. ஸ்கின் டோன் இதெல்லாமே பெட்டரா எடுத்து தருது. லைட்டிங் கண்டிஷன்ஸ்ல எடுக்கும்போது போட்டோஸ் எல்லாம் பார்க்கிறதுக்கு நல்லா இருக்குது. ஆனா நீங்க போர்ட்ரைட் ஷாட்ல எடுத்தீங்க அப்படினா அந்த எட்ஜ் டிடெக்ஷன் ரொம்பவே புவரா இருக்குது. நிறைய இடங்கள்ல பார்த்தோம் அப்படினா அந்த ஹேரை கட் பண்ணிருது, இல்ல காதை கட் பண்ணிருது, இல்ல நம்ம போட்டுக்கிற கிளாஸை கட் பண்ணிருது. சோ எட்ஜ் டிடெக்ஷன் இன்னுமே அவங்க செல்ஃபில ஆப்டிமைஸ் பண்ணி இம்ப்ரூவ் பண்ணணும். இதுல ஹைலைட்டா சொல்லணும் அப்படினா லைவ் போட்டோல அல்ட்ரா HDR இந்த டைம் சப்போர்ட் பண்ணுது. அதுபோக வீடியோஸ் அப்படின்னு பார்க்கும்போது ரியர் அண்ட் செல்ஃபி ரெண்டுலயுமே மேக்ஸிமமா 4K 60 FPS ல நம்மளால வீடியோஸ் வந்து எடுத்துக்க முடியுது. இங்க OIS கொடுத்திருக்கிறதுனால OIS ஆன் பண்ணி எடுத்தோம் அப்படினா ரியர்ல 1080 60 FPS ல நம்மளால எடுக்க முடியுது. செல்ஃபில EIS ஆன் பண்ணி எடுத்தீங்க அப்படினா 1080 30 FPS ல நம்மளால வீடியோஸ் வந்து எடுக்க முடியுது. வீடியோஸ் வந்து நல்ல அவுட்டோர்ல லைட்டிங் கண்டிஷன்ஸ்ல எடுக்கும்போது நல்ல குவாலிட்டியா டீடைல்டா நம்மளால எடுத்துக்க முடியுது. அப்படியே மொபைலோட சாஃப்ட்வேர்னு பார்க்கும்போது இது ஆக்சிஜன் OS அப்படின்னு பிராண்ட் கிளைம் பண்ணாலுமே கொஞ்சம் கொஞ்சமா மாறி கம்ப்ளீட்டா கலர் OS மாறிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். சோ Realme மொபைல்ல இருக்கிற UIக்கும் இந்த UIக்கும் எந்த ஒரு டிஃபரன்ஸுமே கண்டுபிடிக்க முடியல. சோ சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா கலர் OSனு சொல்லலாம், Realme UIனு சொல்லலாம், ஆக்சிஜன் OSனு சொல்லலாம். சோ மூணுக்கும் இங்க டிஃபரன்ஸே இல்ல. இங்க அவுட் ஆஃப் தி பாக்ஸ் Android 15 கொடுத்திருக்காங்க. ஆக்சிஜன் OS 15 ஓட வருது. 4 வருஷத்துக்கான OS அப்டேட், 5 வருஷத்துக்கான செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட் கொடுப்போம் அப்படிங்கறத பிராண்ட் வந்து கன்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. சோ அதிகமான சாஃப்ட்வேர் அப்டேட் கொடுக்கறத கன்ஃபார்ம் பண்ணது நல்ல விஷயம் தான். முன்னாடிலாம் OnePlus மொபைல்ல ப்ளூடூத் வந்து ரொம்ப கம்மியா
இருக்கும், இல்ல இல்லாமலே இருக்கும். யூஸ் பண்றதுக்கு ரொம்ப லைட்டா கிளீனா கொடுத்திருப்பாங்க. பட் இப்போ பார்த்தோம் அப்படின்னா தேவையில்லாம நிறைய ப்ளோட்வேர்ஸ் கொடுத்திருக்காங்க, கேண்டி கிரஷ் கேம் கொடுத்திருக்காங்க, ஃபோன்பே கொடுத்திருக்காங்க, லிங்க்டின் கொடுத்திருக்காங்க. இதெல்லாம் ஒரு சில விஷயங்களை அன்இன்ஸ்டால் பண்ணிக்கலாம் அப்படினாலுமே யூசர் எக்ஸ்பீரியன்ஸை பெட்டரா கொடுக்கிறது தான் எப்பவுமே நல்லா இருக்கும். பட் தேவையில்லாம நிறைய ஆட் பண்றாங்க. மற்றபடி இங்க ஹைலைட்டா சொல்லணும் அப்படின்னா ஓ டயலர் இருக்குது. அதுல ஏஐ கால் அசிஸ்டன்ட் அப்படின்னு ஒன்று கொடுத்திருக்காங்க. நீங்க கால் பேசினதுக்கு அப்புறம் நீங்க என்ன பேசுனீங்க அப்படிங்கறத சம்மரைஸ் பண்ணிக்க முடியுது. இல்ல நீங்க பேசும்போதே லைவா அந்த ஆடியோவை டிரான்ஸ்லேட்டும் பண்ணிக்க முடியுது. பட் இங்க ரொம்ப லிமிட்டடான லாங்குவேஜஸ் மட்டும் தான் சப்போர்ட் பண்ணுது. இந்த ஏஐ பிளஸ் கீழேயே ஏஐ மைண்ட் ஸ்பேஸ் அப்படின்னு ஒன்று கொண்டு வராங்க. நம்ம என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பண்றோம், நம்மளோட மெமரிஸ், நம்மளுடைய காலண்டர், அப்புறம் நமக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே அதுவே ஆர்கனைஸ் பண்ணி நமக்கு சம்மரைஸ் பண்ணி கொடுக்குது. ஸோ இந்த விஷயங்கள் நிறைய பேருக்கு, அதாவது மொபைல்ல நிறைய விஷயங்களை ஸ்டோர் பண்ணி வைக்கிறவங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதே மாதிரி நீங்க மீட்டிங்ஸ்லாம் அதிகமா அட்டெண்ட் பண்ணுவீங்க அப்படின்னா உங்களோட மீட்டிங்ல என்னெல்லாம் பேசுனீங்க அப்படிங்கறத சம்மரைஸ் பண்ணி தரணும் அப்படின்னா ஏஐயோட வாய்ஸ் ஸ்கிரைப் அப்படிங்கிற இந்த ஆப்ஷன் யூஸ் ஆகுது. ஸோ எந்த ஆப்ல நீங்க மீட்டிங் அட்டெண்ட் பண்றீங்களோ அந்த ஆப்ல இதை யூஸ் பண்ணீங்க அப்படின்னா பெட்டராவே யூஸ் பண்ணிக்கலாம். இது போக ஏஐ கிரியேட்டிவிட்டி, சர்க்கிள் டு சர்ச், ஏஐ பிரைவசி, இந்த மாதிரியான ஏஐ ஃபீச்சர்ஸும் கொடுத்திருக்காங்க. பொதுவாக OnePlus மொபைலை நிறைய பேர் விரும்பி வாங்குறதுக்கு அவங்களோட ஹாப்டிக் ஃபீச்சர்ஸ் ஒரு முக்கியமான காரணமா இருக்கும். ஸோ அதே மாதிரி இந்த மொபைலுமே ஒரு பெஸ்டான ஹாப்டிக் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்திருக்காங்க. இதுல எக்ஸாக்சிஸ் வைப்ரேஷன் மோட்டார் யூஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம செக் பண்ண வரைக்கும் ஹாப்டிக்ஸ் எல்லாமே நல்லாவே இருக்கு. இதுபோக மொபைலோட பிளேஸ்மெண்ட் பார்த்தா டாப்ல ஒரு செகண்டரி நாய்ஸ் கேன்சலேஷன் மைக் கொடுத்திருக்காங்க, ஹைஆர் பிளாஸ்டர் கொடுத்திருக்காங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி டாப்ல ஒரு ஸ்பீக்கர் வந்துருது. லெஃப்ட் சைட்ல வந்தோம் அப்படின்னா ஏஐ பிளஸ் கீ மட்டும் தான் இருக்கு. பாட்டம்ல வந்தா இங்க ஒரு சிம் ஸ்லாட், அதை ஓபன் பண்ணோம் அப்படின்னா 2 சிம் போட்டுக்க முடியும். 2 சிம்மே 5G சப்போர்ட் பண்ணும். 11 5G பேண்ட் சப்போர்ட் இருக்கு. பக்கத்துல ஒரு மைக் கொடுத்திருக்காங்க, டைப் சி சார்ஜிங் போர்ட் இருக்கு. பாட்டம்ல ஒரு ஸ்பீக்கர் வந்துருது. ரைட் சைடுல வந்தோம் அப்படின்னா வால்யூம் அப் டவுன் பட்டன் வருது, கீழேயே பவர் பட்டன் வந்துருது. ஃபிங்கர் பிரிண்ட் சென்சார், அண்டர் டிஸ்ப்ளே ஃபிங்கர் பிரிண்ட் சென்சார், ஆப்டிகல் ஃபிங்கர் பிரிண்ட் சென்சாரா கொடுத்திருக்காங்க. பட் ரொம்ப கீழே கொடுத்திருக்காங்க, அதனால சிங்கிள் ஹேண்ட் யூசேஜ்க்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. மத்தபடி நல்லா ஃபாஸ்டா அக்யூரேட்டா இருக்குது. இது போக NFC இருக்கு, ப்ளூடூத் வெர்ஷன் 5.4 கொடுத்திருக்காங்க, வைஃபை 6 கொடுத்திருக்காங்க. ஆனா இப்போ ரீசன்ட் டைம்ல நிறைய மொபைல்ஸ்ல பாத்தீங்க அப்படின்னா IP69 அப்படிங்கிறது ரொம்ப சர்வ சாதாரணமா கொடுக்குறாங்க. அதுவும் இவங்களோட பிரதர் பிராண்டான ரியல்மில பார்த்தோம் அப்படின்னா 15,000 ரூபாயில இருந்தே நிறைய மொபைல்ஸ்ல IP69 அள்ளி தெளிச்சு வச்சிருக்காங்க. ஆனா இவ்வளவு பிரீமியமா ஒரு மிட் ரேஞ்ச் செக்மெண்ட்ல லான்ச் பண்ற OnePlus மொபைலுக்கு IP65 தான் கொடுத்திருக்காங்க. இவங்க இன்னும் கொஞ்சம் பெட்டரா IP69 கொடுத்திருந்தாங்க, அட்லீஸ்ட் 68 ஆவது கொடுத்திருந்தாங்க அப்படின்னா நல்லா இருந்திருக்கும். அடுத்து இதோட பேட்டரின்னு பார்க்கும்போது இந்த மொபைலோட வெயிட் காரணமே இதோட பேட்டரி தான். ஒரு லார்ஜ் பேட்டரி கெபாசிட்டியா இங்க 6800 mAh கொடுத்திருக்காங்க. ஏற்கனவே பார்த்தா 80 வாட்கான அடாப்டர் பாக்ஸ்ல இருந்தது, 80 வாட்கான ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டும் கொடுத்திருக்காங்க. பட் இந்தியாவுக்கு மட்டும் தான் 6800 mAh இருக்கக்கூடிய ஒரு பல்க் மொபைல், 1/4 கிலோ மொபைலை கொடுத்து வச்சிருக்காங்க. இதே இது நீங்க குளோபல்ல எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா லாஸ்ட் டைம் கொடுத்த மாதிரியே 5200 mAh தான் கொடுத்திருக்காங்க. இந்தியால அதிக பேர் வந்து லார்ஜ் பேட்டரியை விரும்புறாங்களோ என்னவோ, சோ அதனால இதை கொடுத்திருக்காங்க. சோ நீங்க லார்ஜ் பேட்டரியை விரும்புறீங்களா இல்ல லைட்டா பெட்டரான ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டை விரும்புறீங்களான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நம்மளோட ஃபாலோயர்ஸ் எதை விரும்புறாங்கன்னு தெரிஞ்சுக்குவோம். பேட்டரியோட பெர்ஃபார்மன்ஸை பொறுத்தவரை நீங்க ஒரு மாடரேட் யூசரா இருக்கீங்க அப்படின்னா 1.5 நாள்ல இருந்து 2 நாளைக்கு தாராளமா பேட்டரி லைஃப் வரும். பேட்டரியோட பெர்ஃபார்மன்ஸ் ரொம்பவே நல்லா இருக்கு. ரொம்ப ஹெவியா யூஸ் பண்ணீங்கனாலும் உங்களுக்கு ஒரு டே டைம்க்கு பேட்டரி லைஃப் நல்லாவே வரும். இதுல BGM ஹையஸ்ட் கிராபிக்ஸ்ல செட் பண்ணி நம்ம கிட்டத்தட்ட ஒரு 2.5 மணி நேரம் ப்ளே பண்ணி பார்த்தோம். ஒரு 30% வரைக்கும் தான் சார்ஜ் குறைஞ்சது. சோ பேட்டரியோட பெர்ஃபார்மன்ஸ் நல்லாவே இருக்குது. அதுபோல ரிவர்ஸ் சார்ஜிங் சப்போர்ட்டும் கொடுத்திருக்காங்க. ஆனா 5 வாட் தான் கொடுத்திருக்காங்க. இன்னும் கொஞ்சம் பெட்டரா கொடுத்திருந்திருக்கலாம். பைபாஸ் சார்ஜிங் சப்போர்ட்டும் இருக்குது. சார்ஜிங் டைம் அப்படின்னு பார்த்தா 1 to 100% சார்ஜ் ஆகிறதுக்கு 1 மணி நேரம் 10 நிமிஷம் டைம் எடுத்துருது. பிராண்ட் கிளைம் பண்றது கம்மியா தான் கிளைம் பண்றாங்க. ஆனா லார்ஜ் பேட்டரி கெபாசிட்டி அப்படிங்கிறதுனால டைம் எடுக்க தான் செய்யும். கடைசியா அதோட பிரைஸ் அப்படின்னு பார்த்தா இதுல மொத்தம் 3 வேரியன்ட் வந்து லான்ச் பண்ணிருக்காங்க. 8+256, 12+256, 12+512. ஸ்டார்டிங்கா 32,000 இருந்து இதோட பிரைஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. சோ 32,000 ரூபாய் பிரைஸ்க்கு பாத்தீங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் வந்து பெட்டராவே கொடுத்திருக்காங்க. ஒரே ஒரு நெகட்டிவ் என்னன்னா மொபைல் வந்து கொஞ்சம் பல்கா லென்த்தியா இருக்குது. மத்தபடி அல்ட்ரா வைட் ஆங்கிள் கேமரா வந்து பெட்டரா கொடுத்திருக்கலாம். IP ரேட்டிங் IP69 கொடுத்திருக்கலாம். மெட்டல் ஃப்ரேம் கூட கொடுத்திருக்கலாம். இந்த செக்மெண்ட்ல நிறைய மொபைல்ஸ்ல கொடுக்கறது இல்ல, அத பெருசா குறையா சொல்ல முடியாது. மத்தபடி பில் குவாலிட்டிலாம் நல்லா தான் இருக்குது. சோ இத வச்சு பார்க்கும்போது நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஓகேவா இருந்து இந்த பிரைஸ்க்கு தேவை அப்படின்னா செக் பண்ணி பாருங்க. ஆனா என்ன பொறுத்தவரை இன்னொரு 30,000 ரூபாய்க்குள்ள இல்ல பிக் பில்லியன் டே சேலுக்குலாம் வெயிட் பண்ணீங்க அப்படின்னா ஒரு 25,000 ரூபாய் 26,000 ரூபாய் கிடைக்கிறதுக்கு சான்சஸ் அதிகமா இருக்கு. அப்படி கிடைச்சது அப்படின்னா டெஃபினட்டா இந்த மொபைல் உங்களுக்கு ஒர்த்தா இருக்கும். ஆனா கேமர்ஸா இருந்தா மட்டும் ட்ரை பண்ணுங்க. கொஞ்சம் பல்கா லென்த்தா இருந்தாலும் ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸோட OnePlusல இருந்து வேணும்னா செக் பண்ணி பாருங்க.